பாருங்கள் இடிமுரசு டிவி. இது உண்மையின் முரசு. உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அரவக்குறிச்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் 1434 பசலி வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தி இன்று 4வது நாள் 63 மனுக்கள் பெறப்பட்டது. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வட்டத்தில் 1434 பசலி வருவாய் தீர்வாயம் இன்று மே 29, 2025 4ஆம் நாள் பள்ளப்பட்டி குறுவட்டத்திற்கு அரவக்குறிச்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் கோட்டாட்சியர் முகமது பைசல் மற்றும் வட்டாட்சியர் மகேந்திரன் தலைமையில் நடந்த ஜமாபந்தியில் பொது மக்களிடமிருந்து 63 மனுக்கள் பெறப்பட்டன. முகாமில் மண்டல துணை வட்டாட்சியர் உமா, வட்ட வழங்கல் அலுவலர், தலைமை நில அளவை, பள்ளப்பட்டி வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக அலுவலர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.